என்னதான் நம்ம அப்ராட்ல எல்லாரோட ஒன்றா இருந்தாலுமே இந்த ஒரு பிரச்சனையை மட்டும் நம்ம தனியாக தாங்க சால்வ் பண்ணி ஆகணும். அது என்னன்னு தானே பார்க்குறீங்க, நமக்கு உடம்பு சரியில்லாமல் போகிறதாங்க. வாங்க கிளினிக் போகலாமா? இங்கே ஆக்சுவலாக என்ன ப்ரொசீஜர்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஊரில் வந்து நம்ம நார்மலாக ஃபோன் பண்ணி எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு நம்ம ரெஸ்ட் எடுத்துக்கலாங்க. இங்கே நம்ம அப்படி பண்ண முடியாதுங்க. ஹாஸ்பிட்டல் இல்லை வந்து ஆத்தரைஸ்டு கிளினிக்கில் போயிட்டு நம்ம அங்கே டாக்டர் செக்அப் பண்ணிட்டு அதனால் இன்னைக்கு வேலைக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அதை கொண்டு போய் நம்ம கம்பெனியில் கொடுத்தா இந்த லீவே வந்து அப்ரூவ் பண்ணுவாங்க. நம்ம கன்சல்ட் பண்ணுறதுக்கு பக்கத்தில் இருக்க கிளினிக் வந்து எக்ஸ்ப்ளோரர்ஸ் அவர் நம்மளை செக் பண்ணிட்டு தேவையான மெடிகேஷன்ஸ் மெடிக்கல் சர்டிஃபிகேட்லாம் கொடுத்து அனுப்பிட்டாரு. இந்த தடவை நான் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் $75 செலவாயிருச்சுங்க. இந்திய மதிப்பில் பார்த்தீங்கன்னா $4500. மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.